தேவி மனோன்மணியாள் திருப்பாதம் காண எண்ணி தாவித்தீர்ந்தேனே. ஞானம்மா சரணம் சரணமென்றே அஞ்ஞானமும் கடந்து அறிவை மிகச் செலுத்தி மெய்ஞானம் கண்டு கொண்டால் ஞானம்மா விலையிலா ரத்தினமடி. முட்டையினுள்ளே முழு குஞ்சிருப்பது போல் சட்டையாம் தேகத்துள்ளே ஞானம்மா தானுயிர் நிற்பதடி. விட்ட குறை வாராமல் மெஞ்ஞானம் தேராமல் தொட்ட குறையானதினால் ஞானம்மா தோன்றும் மெய்ஞானமடி. தம்முள் அறியாமல் சரத்தை தெரியாமல் சம்சாரம் நீ என்று ஞானம்மா சாகரத்திலே முழல்வார். இஷ்டர்க்கு உபதேசம் என்னூலும் சொல்லிடலாம், துஷ்டர்க்கு உபதேசம் ஞானம்மா சொன்னால் வருமோசம். முத்தி பெறுவதற்கு முதலாய் நினைத்தவர்க்கும் நித்திரையும் விட்டு ஞானம்மா நினைவோடு இருக்கணுமே. நினைவை கனவாக நீ எண்ணியே பார்க்கில் சிரமாய் வரும் யமனும் ஞானம்மா தெண்டனிட்டு போவானே. யோக விளக்கொடியால் உண்மை தெரியாமல் மோகம் ஏனும் குழியில் ஞானம்மா மூழ்கியே போறார்கள். சாஸ்திரங்கட்டறியாத சாமியார் தானாகி ஆஸ்தி தேட நினைத்து ஞானம்மா அலைவார் வெகு கோடி. பூச்சும் வெறும் பேச்சும் பூசையும் கைவீச்சும் ஏச்சி கிடந்தாரே ஞானம்மா ஏதொன்றும் இல்லையடி. களத்தை அலங்கரித்து பெண்கள் தலைவிரித்து கணக்கை தெரியாமல் ஞானம்மா கலங்கி எழுதாரடி.
மேளங்கள் போடுவதும் வெகு பேர்கள் கூடுவதும் நாளை எண்ணாமல் அல்லோ ஞானம்மா நலிந்தே அழுவாரடி. கோவணமும் ஈரவல் கொண்ட தூலம் ஈரவல் தேவமாதாயிரவல் ஞானம்மா தெரியாது அலைவாரே. செத்தவரை மாயாரம் சேர்க்கும் வரையில் ஞானம் உத்தமர் போல பேசி ஞானம்மா உலகில் திரிவாரடி. ஓ காட்டியிருந்தாலும் கனகதவம் செய்தாலும் காட்டும் குருவில்லாமல் ஞானம்மா கண்டறியலாகாதடி.